வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அரளிச்செடி. இதுதான் உண்மையான அரளிச்செடி. செவ்வரளி, தங்கரளி நீங்கள் வீடுகளில் வளர்த்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இது கிராமப்புறங்களில் பரவலாக காடுகள், புதர் செடிகளில் வளரக்கூடிய ஒரு தாவரம். இதோட காயை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக மரணம் தான். இப்போ 80-90களில் உள்ள படங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம கேப்டன் நடித்த வைதை காதல் படத்தில் கூட அவங்க கேப்டனோட மாமா பொண்ணு இந்த அரளிக்காயத்தை அரைச்சிட்டு சாப்பிட்டு செத்துருப்பாங்க. அது மாதிரி அப்போது முன்னாள் தலைமுறையினருக்கு இந்த காய் அரைச்சி கொடுத்துட்டு எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்செல்லாம் சாப்பிட்டு செத்துருக்காங்க. இந்த அரளி மரத்தை பார்த்திங்கன்னா இதோட காயோ இலையோ மறந்தும் கூட சாப்பிட்றாதீங்க, பயங்கர விஷம். செவ்வரளி வீட்டில் வளர்ப்பீங்க, அது இந்த அளவுக்கு பாய்சன் கிடையாது, அதெல்லாம் லோ பாய்சன். இது நல்ல விஷம், காப்பாற்றுற கஷ்டம். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுனாக்கா இந்த பூக்களை பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பூஜைக்கு யூஸ் பண்ணுறாங்க. காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.